மற்றும் சபைகளிலிருந்து வருகை புரிந்து எங்களுக்காக ஜெபித்த அருள் பணியாளர்கள், அருள் சகோதரர்கள், அருள் சகோதரிகள், திருத்தொண்டர்கள் என அனைவருக்கும் எங்களது நன்றி. எங்களை பெற்றெடுத்து பாசம் காட்டி வளர்த்து இறை பணிக்காக அர்ப்பணம் செய்து எங்களுக்காக எப்பொழுதும் ஜெபித்துக் கொண்டிருக்கும் எங்களது பெற்றோர், ஞான பெற்றோர், உடன் பயணித்த உடன் பிறப்புகள், தோழமை உறவுகள், தோள் கொடுத்த நண்பர்கள் அனைவருக்கும் எங்களது நன்றி. குறுமடங்களில் எங்களை செம்மையாக உருவாக்கிய குறுமட அதிபர்கள், இணை அதிபர்கள், ஆன்மீக தந்தையர்கள் மற்றும் பயிற்சி வைத்த அனைத்து ஆசிரியர்களுக்கும் எங்களது நன்றி. எங்களது களப்பலி தளங்களிலிருந்தும் மறை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் வருகை தந்து எங்களுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கும் அனைத்து இறை மக்களுக்கும் எங்களது நன்றி. இந்த குருத்துவ அருள்பொழிவு திருப்பலியானது சிறப்பாக நடைபெற அனைத்து ஏற்பாடுகளையும் செய்த குளித்துறை மறைமாவட்ட பேராலய அருள்பணியாளர், அருள் சகோதரிகள், பங்கு அருள்பணி பேரவையினர், பங்கு மக்கள் அனைவருக்கும் எங்களது நன்றி. இன்றைய நாள் வழிபாடானது பொருள் பொதிந்த முறையில் அமைந்திட எங்களை தயார் செய்த முப்பணி குழுக்களின் செயலர் தந்தை அவர்கள், ஆயரின் செயலர் தந்தை அவர்கள், பாடல்கள் வழி வழிபாட்டை சிறப்புறச் செய்த பாடகர் குழுவினர், அவர்களை வழிநடத்திய அருள் பணியாளர்கள், பீடச்சுரார் மற்றும் ஆலய பணியாளர்கள், திருத்தொண்டர்கள் என அனைவருக்கும் எங்களது நன்றி. இறுதியாக புதிதாக அருள்பொழிவு செய்யப்பட்ட அருள் பணியாளர்களாகிய நாங்கள் இறை இயேசுவின் மதிப்பீடுகள் வழி வாழ்ந்து அவரது பாத சுவடுகளை பின்பற்றி அவரின் வார்த்தைகளை வாழ்வாக்கும் நல்ல பணியாளர்களாக என்றுமே வாழ எங்களுக்காக தொடர்ந்து ஜெபியுங்கள். நாங்களும் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். மீண்டுமாக அனைவருக்கும் நன்றி கூறி இடம் அமர்கின்றேன். குளித்துறை மறைமாவட்டம் இன்று பேருவகை கொள்கின்றது. 8 அருள் பணியாளர்களை இறைவன் நம்முடைய மறைமாவட்டத்திற்கு கொடையாக இன்று கொடுத்திருக்கின்றார். எனவே இந்த வேளையில் இறையாட்சி பணியை நம்முடைய மறைமாவட்டத்தில் தொடர்ந்து நடத்துவதற்காக இந்த 8 அருள் பணியாளர்களையும் மறைமாவட்டத்திற்கு அர்ப்பணித்த இவர்களுடைய பெற்றோர், சகோதர சகோதரிகள், உறவினர்கள் அத்தனை பேருக்கும் குளித்துறை மறைமாவட்டம் நன்றி கடன் பட்டிருக்கின்றது. எனவே மறைமாவட்ட ஆயர், அனைத்து அருள் பணியாளர்கள், மறைமாவட்டத்தின் அனைத்து இறைமக்கள் சார்பாகவும் இந்த பெற்றோருக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை, பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். கரவொலி எழுப்பி நம்முடைய வாழ்த்துக்களை அவர்களுக்கு தெரிவிப்போம். திருப்பலியானது நிறைவு பெற்றவுடன் அருள் பணியாளர்கள், அருள் சகோதரிகள், குருமானவர்கள், வேதியர்கள் ஆகியோருக்கு இரவு உணவானது ஆலயத்தினுடைய வலப்பக்கத்தில் இருக்கக்கூடிய பயிற்சி அரங்கில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த இரவு உணவை உண்டுவிட்டு செல்லும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அன்புக்கினியவர்களே, கோட்டாறு குளித்துறை மறைமாவட்டம் இன்று பேருவகை கொள்கின்றது. தாய் மறை மாவட்டம் என்று சொல்லப்பட்டதால் கோட்டாறு. நம்முடைய குளித்துறை மறை மாவட்டம் இன்று பேருவகை கொள்கின்றது. ஏனென்றால் 8 புதிய குழந்தைகளை பெற்றெடுத்த ஒரு பெரிய தாயாக இன்னும் தாய் மறை மாவட்டம் என்று சொல்லுவதற்கில்லை. நம்முடைய மறை மாவட்டமே தாய் மறை மாவட்டமாக இருக்கின்றது. 8 குழந்தைகளை பெற்றெடுத்த மகிழ்ச்சியிலே இன்று நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இன்று இந்த குழந்தைகளை பெற்றெடுப்பதற்கு, இந்த திருத்தொண்டர்களை அருட்பணியாளர்களாக திருநிலைப்படுத்துவதற்காக நம் பேராலயத்திற்கு வருகை தந்து அனைத்து நிகழ்வுகளையும் சுமார் 2.5 மணி நேரத்திற்கு அதிகமாக கடினமான ஒரு பணியாக இருந்தாலும் இறைப்பணி இது முக்கியமான பணி என்பதால் நம்முடைய ஆயரவர்கள் முழுமையாக இதிலே பங்கேற்று இதை நிறைவேற்றி வைத்திருக்கின்றார்கள். ஆயரவர்களுக்கு அனைவர் சார்பாகவும் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், பெற்றோர்கள், இங்கு வந்திருக்கின்ற
கிறிஸ்தவ சமூகம் இன்னும் உறவினர்கள் நண்பர்கள் அனைவர் சார்பாகவும் இதை நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதோடு நம்முடைய மறை மாவட்டத்தின் நிர்வாக பணியாளர்கள், இன்னும் மறை மாவட்ட குருக்கள், வெளியிலிருந்து வந்திருக்கின்ற குருக்கள், குருமடங்களிலிருந்து வந்திருக்கின்ற பேராசிரியர்கள் குருக்கள், இன்னும் இந்த புதிய குருக்களுடைய உறவினர்கள் நண்பர்கள் எல்லாருக்கும், இந்த பெருவிழாவிலே கலந்து கொண்டு சிறப்பிக்கின்ற எல்லாருக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றியை பேராலய கிறிஸ்தவ சமூகத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். இன்றைய விழா மிகச் சிறப்பாக நடைபெற நம்முடைய பாடகர் குழுவினர், மறைமாவட்ட பாடகர் குழுவினர், அருட்தந்தை விக்டர் அவர்களுடைய தலைமையிலே சிறப்பாக எல்லோரும் இணைந்து பாட, இணைந்து பங்கெடுக்க துணை புரிந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கும் ஊரின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். வழிபாடுகள் தடங்கலின்றி நடைபெறுவதற்காக அருமையாக ஒலி ஏற்படுத்தி தந்த அரசு சவுண்ட்ஸ் நாகர்கோயில், வினு சவுண்ட்ஸ் உரிமையாளர்கள், பணியாளர்கள் எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். ஆலயத்திலே இந்த சிறப்பான நிகழ்ச்சி மிக நடைபெற